வணக்கம் நண்பர்களே. ரீசெண்டாக நான் சிறுமலை வந்திருந்தேன். அப்போ இந்த மாதிரி குட்டி ஃபால்ஸ் இருந்துச்சு. நீங்கள் மற்ற ஃபால்ஸை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் குட்டி ஃபால்ஸ் தான். இருந்தாலும் இந்த ஃபால்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும் நண்பர்களே. நீங்கள் குளிக்கிற மாதிரி சூஸ் பண்ணும்போது இது ஒரு பெஸ்ட்டான ஃபால்ஸு. ஆனால் கொஞ்சம் குட்டியாக தான் இருக்கும். அது அந்த மேலே குட்டியாக ஏதோ டேம் மாதிரி இருந்துச்சு. அந்த இடத்துல இருந்து தான் ஃபுல்லாக தண்ணி வந்துட்டே இருந்துச்சு. இந்த வீடியோவில் இப்போ காட்டுறோம்ல இதுதான் டேம். இந்த இடத்துல தான் ஃபுல்லாக தண்ணி வந்துட்டே இருந்துச்சு. நண்பர்களே, முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லியே ஆகணும். எப்போ நம்ம சிறுமலை வந்திருந்தாலுமே அந்த இடத்துல இந்த ஃபாகு, அந்த ஃபாரஸ்ட் ஃபீலை தரும் நண்பர்களே. ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் எப்போ சிறுமலை வந்தாலும் எனக்கு இதுதான் ரொம்பவே பிடிக்கும் நண்பர்களே. மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே.